தலப்பால் பிளாக் நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இன்றைய தினம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுகா அக்கரைக்கோட்டகம் ஊராட்சியில் அக்கரைக்கோட்டத்தில் எழுந்திருக்கிற ஸ்ரீ மலைமாரியம்மன் செல்வ கணபதி காளியம்மன் கோயிலுடைய வைகாசி திருவிழா மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நிகழ்ச்சியில் இந்த பகுதியில் இருக்கிற அனைவரும் சிறப்பாக கலந்து கொண்டு அம்பாவினுடைய அருளை பெற வேண்டும். இந்த கிராமத்தில் நடைபெறுகிற இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் வருகை தந்து இந்த ஒத்துழைப்பு கொடுத்து பொருளுதவி தந்து இந்த விழாவினை சிறப்பித்திட வேண்டும். அதே போல இந்த அம்பாள் வேண்டிக் கொள்பவர்களுக்கு திருமண தடை, குழந்தை பாக்கியம் போன்ற பல்வேறு அளப்பரிய அருளை அள்ளி வழங்குகிற அருமையான ஒரு தெய்வம் ஸ்ரீ மலைமாரியம்மன். அப்படிப்பட்ட இந்த தெய்வத்திற்கு நடைபெறுகிற இந்த வைகாசி மலைமாரியம்மனை நீங்கள் சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என உங்களை எல்லாம் பணியோடு கேட்டுக்கொள்கிறேன்.